ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு ஹாசினி குக்கிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கப் கேக்ஸ். ரொம்ப ஈஸியான எக்லெஸ் கப் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு என்னென்ன தேவையானதுன்னு வந்து பார்க்கலாம் வாங்க. 1.25 கப் ஆஃப் மைதா, 1/2 கப் சர்க்கரை, 1/2 கப் தயிர், 1/4 கப் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/2 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/4 பிஞ்ச் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ். இப்போ ஒரு பவுலில் இந்த தயிர், ஆயில், வெனிலா எசன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ண போகிறோம். நான் கையில் தான் பிளெண்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா பிளெண்டர் வச்சு நல்லா இதை பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணுங்கள். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி ரெடி ஆகணும். பாருங்கள், இது பிளெண்ட் ஆகி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்ட்ரெயினர் எடுத்துகிட்டு நம்ம வச்சுருக்கிற மைதா, இந்த சுகர் பவுடர், அப்புறம் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், சால்ட்டு எல்லாத்தையும் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், இப்படி சர்க்கரை எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா இதில் சலிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் இதை கையிலே நாம் நசுக்கி விட்டுட்டு இதை நல்லா சலிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம சலிச்சு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஃபோர்க்கை வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். பாருங்கள், இது நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்படி எல்லாமே ஒன்றா கலரணும். பாருங்கள், இது மிக்ஸ் ஆகிடுச்சு, பட் திக்காக இருக்குது. ஸோ இதில் நம்ம ஒரு 1/2 கப் ஆஃப் தண்ணி கலந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதுதான். நம்மளுக்கு இந்த கன்சிஸ்டன்சி தான் வேணும். இதுதான் நம்மளுக்கு கேக்குடைய பதம். ஸோ பாருங்கள், இப்படி எடுத்து விழும்பொழுது இப்படி கீழே விடணும். ஸோ நம்மளுக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு பேட்ரு. இப்போ நாம் கப் கேக் மோல்டில் இது எல்லாத்தையும் நாம் ஊற்ற போகிறோம். பாருங்கள், இந்த கப் கேக் பேப்பரில் நம்ம பட்டரை அப்ளை பண்ணி வச்சுருக்குறோம். இதில் வந்து 3/4 அளவுக்கு தான் நம்ம இந்த பேட்டரை ஊற்ற போகிறோம். ஏன்னா இது நம்மளுக்கு வெந்து வரும் பொழுது மேலே ஃப்ளப்பியாக வரும். ஸோ நம்ம வந்து 3/4 அளவு ஊற்றினா தான் அது மேலே வரத்துக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், நம்ம எல்லா கப் கேக் மோல்ட்லேயும் ஊற்றி ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ நம்ம 180 டிகிரியில் வச்சு இது எல்லாத்தையும் பேக் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னே ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வைங்க. பாருங்கள், நம்ம கப் கேக் ரெடி ஆகுது. பாருங்கள், இப்போ நம்ம எக்லெஸ் கப் கேக்
எப்படி ரெடி ஆகிடுச்சின்னு பாருங்கள். பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக எப்படி கப் கேக் செஞ்சோன்ட்டு நாம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் என்ன வைக்கலான்னு ஒவ்வொரு நாளும் யோசனையாக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியான வீட்டில் இருக்க பொருளை வச்சு கப் கேக் செஞ்சு கொடுக்கலாங்க. பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு. எக்லெஸ் கப் கேக் பாருங்கள், ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளவு சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. இந்த ரெசிபி பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் புதிய ரெசிபிகளுக்கு ஹாசினி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.